In this lesson, electromagnetic induction. What we are going to see? Inna patho? How to induce an EMF? How an EMF is induced? And already we know that or coil la current flow aagumbodhu suthi magnetic field irukum. And the magnetic field la disturb panniittu we are producing a current. That is the reverse effect of the Oster experiment. That we call it as the electromagnetic phenomena. Idha nam indha lesson la paathite vandhom. So far enna paathom? How an EMF is induced. Faraday endra varu nariya experiment panni prove pannaru. I can produce an induced EMF by changing the magnetic flux. Edha change panni avaru EMF ah induce pannaru. Adhil irundhu or current kadachudhu. Edha change pannaru? Only change the magnetic flux. Flux change panni current produce pannaru. That phenomena we call it as electromagnetic induction. This and all we have seen. Ippa namba paaka porudhu indha induced EMF enna enna different methods la produce pannalam. ஒரு காயில்ல how to produce an induced EMF என்னென்ன different methods இருக்கு to produce an induced EMF by changing the magnetic flux. First ஏ பார்த்துட்டோம். What is the magnetic flux உடைய formula என்ன? B dot A. Magnitude கண்டுபிடிக்கணும்னா B A cos theta. Isn't it? Then the induced EMF. Faraday's laws of electromagnetic induction என்ன பார்த்தோம்? He gave two laws. இல்லையா? அவர் என்ன சொன்னாரு? இந்த இன்டியூஸ்ட் EMF எதை டிபெண்ட் பண்ணிருக்கும்? இட் டிபெண்ட்ஸ் அப்பான் தி ரேட் ஆஃப் சேஞ்ச் ஆஃப் மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ். E இஸ் ப்ரொபோஷனல் டு பை டி பை பை டிடி. லென்ஸ் லா என்ன சொல்லுது? இட் गिव्स யூ தி டைரக்ஷன் ஆஃப் தி இன்டியூஸ் கரண்ட். இன்டியூஸ் கரண்ட் உடைய டைரக்ஷனை கொடுக்கிறது லென்ஸ் லா. மைனஸ் n டி பை பை டிடி. வாட் இஸ் தி நெகட்டிவ் சைன் இன்டிகேட்ஸ்? இதுல இந்த மைனஸ் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த மைனஸ் இதை இண்டிகேட் பண்ணுது. இந்த ப்ரொடியூஸ் ஆகிற இன்டியூஸ்ட் EMF வந்து இட் அப்போசஸ் த காஸ் தட் ப்ரொடியூசஸ் இட். என்னன்றது, இஃப் இட் ஹஸ் n நம்பர் ஆஃப் டர்ன்ஸ். இந்த காயில்ல டர்ன்ஸ் இருக்குல்ல, ஒரு ஒரு டர்ன்ல டர்ன் இருந்தா அந்த மாதிரி நிறைய டர்ன்ஸ் இருக்கும் இல்லையா ஒரு காயில்ல. ஸோ n இண்டிகேட்ஸ் நம்பர் ஆஃப் டர்ன்ஸ் இன் த காயில். ஸோ இதெல்லாம் இந்த லெசன்ல பார்த்துட்டோம். ஃபை ஈக்குவல் டு பி டாட் ஏ. E is proportional to d phi by dt. இது Faraday's laws of electromagnetic induction னா பாக்கோம். இது லென்ஸ் லா. லென்ஸ் லா gives you the direction of the induced current. இப்போ என்ன பார்க்க போறோம்? இந்த induced EMF ப்ரொடியூஸ் பண்றதுக்கு என்னென்ன மெத்தட்ஸ் இருக்கு? என்னென்ன மெத்தட்ஸ்ல ஒரு EMF இன்டியூஸ் பண்ண முடியும் ஒரு காயில்ல? See our methods of producing induced EMF. First, we know that E equal to minus n d phi by dt. இதுல what is phi? B a cos theta. So you substitute phi here, it will become minus n d by dt of b a cos theta. Isn't it? Phi இருக்கிற இடத்துல இத நான் substitute பண்ணிருக்கேன். இப்போ I can produce an induced EMF by changing the magnetic induction one way. Enna d by dt of ba cos theta da phi ba cos theta nu eludirukom. So magnetic induction a change panni I can produce an induced EMF, or by changing the area enclosed by the coil I can produce an induced EMF, or by changing the orientation of the coil. Orientation a enna? Yeah, if this magnetic field in the direction la irukku, coil epdi vechirukken, I kept a coil, rectangular coil epdi irukku. So this is axis of the coil. You draw a normal. So this normal drawn to the plane of the coil makes some angle to the direction of the magnetic field. That we call it as the orientation. The angle irukla between these two illa in the coil epdi illama, if it is like this, if it is like this, coil இப்படியும் இருக்கலாம். அப்படி இருக்கும்போது draw a normal to this. இது வந்து it makes some angle to the direction of the magnetic field. Thus we call it as the orientation.
So magnetic induction change pannu EMF induce pannalam. Area of the coil change pannu EMF induce pannalam. Idha da orientation solluvom. Adhaadu ovvoru turn ah thiruppom. Idha coil la enga thiruppa porom? In between the magnetic field. Magnetic field la indha coil ah turn pannu na EMF ah induce pannalam. So these are three different methods of producing induced EMF. இந்த த்ரீ மெத்தட்ஸ்ல நான் என்ன பண்ணலாம் EMF இன்டியூஸ் பண்ணலாம். We are going to see one by one now. First one, by changing the magnetic induction. Second, by changing the area enclosed. Third, by changing the orientation of the coil. So, shall we see one by one now? என்ன பார்க்க போறோம் இப்போ? எப்படி EMF இன்டியூஸ் பண்றது? By changing the magnetic induction. EMF induced. எப்படி EMF இன்டியூஸ் பண்றோம்? By changing the magnetic induction. Magnetic induction change பண்ணி நம்ம EMF இன்டியூஸ் பண்ண போறோம். See, first day இந்த lesson beginning லே பாத்துறோம். எப்படி magnetic ஒரு EMF magnetic flux எப்படி change பண்ணோம்? ஒரு coil எடுத்துட்டோம். This is a coil. இந்த coil ல ஒரு கால்வனோமீட்டர் கனெக்ட் பண்ணிட்டு இங்க என்ன பண்ணோம் ஒரு மேக்னட்டா we move either upwards or downwards this is like this we move so இந்த காயிலுக்குள்ள இந்த மேக்னட்டை i'm moving in out move எப்படி மூவ் பண்றேன் இந்த மேக்னட்டை மூவ் பண்றேன் காயில ஸ்டாட்டிக்கா வச்சிட்டு i'm just moving the coil magnet in மேக்னட்டை எதுக்குள்ள மூவ் பண்றேன் காயிலுக்குள்ள மூவ் பண்றேன் move out so if i move the coil magnet in or outwards the coil what is happening there என்ன நடக்குது அந்த மாதிரி மேக்னட்டை மூவ் பண்றதால நீ magnetic lines of force சுத்தி இந்த மேக்னட்டை சுத்தி இந்த magnetic lines of force சேஞ்ச் பண்றேன் magnetic lines of force ஒரு குறிப்பிட்ட இந்த காயில் ஒரு டர்ன் இது ஒரு டர்ன் இது ஒரு டர்ன் இது மாதிரி n number of turns இருக்கும் ஒரு காயில்ல சோ ஒவ்வொரு டர்ன்லயும் இந்த magnetic lines of force சேஞ்ச் ஆகுது அததான flux னு சொல்றோம் சோ நீ உள்ள மூவ் பண்ணும்போது அந்த ஒரு குறிப்பிட்ட ஏரியால இருக்கிற magnetic lines of force இன்கிரீஸ் ஆகலாம் வெளிய எடுக்கும்போது டிகிரீஸ் ஆகலாம் so எப்படி இருந்தாலும் சேஞ்ச் ஆகுதா இல்லையா magnetic lines of force சேஞ்ச் ஆகுதா so whenever there is a change in magnetic flux fluxனாலே number of magnetic lines of force in a given area அதுதான் flux so எப்ப flux சேஞ்ச் ஆகுதோ அப்ப என்ன प्रोड्यूस ஆகும் ஒரு difference in potential கிடைக்கும் இந்த two ends of the coil அதுதான் நம்ம emf சொல்றோம் அந்த difference in potential between the two ends of the coil தான் என்ன சொல்றோம் emf அப்ப எப்ப ஃப்ளக்ஸ் சேஞ்ச் பண்ற அப்ப EMF இன்டியூஸ் ஆகும் அதனால ஒரு கரண்ட் ஃப்ளோ ஆகும் அந்த கரண்ட் எப்படி தெரியும் இன்டிகேஷன் தி கால்வனோமீட்டர் சோ இங்க நீ எப்படி ஃப்ளக்ஸ் சேஞ்ச் பண்ண பை மூவிங் தி மேக்னட் பை மூவிங் தி மேக்னட் டுவார்ட்ஸ் ஆர் அவுட் தி காயில் இல்ல நான் மேக்னட்டை ஸ்டேஷனரா வச்சிட்டு காயில கூட மூவ் பண்ணலாம் அப்படி இருந்தாலும் there should be relative motion between the magnet and the coil. காயில ஸ்டாட்டிக்கா மூவ் பண்ணாம மேக்னட்டை மட்டும் மூவ் பண்ணலாம். இல்ல மேக்னட்டை மட்டும் அப்படியே வச்சிட்டு காயில கூட நீ மூவ் பண்ணலாம். எப்படி இருந்தாலும் there should be relative motion between these two. அப்படி இருந்தா தான் ஃப்ளக்ஸ் சேஞ்ச் ஆகும். எப்ப ஃப்ளக்ஸ் சேஞ்ச் ஆகுதோ அப்ப EMF இன்டியூஸ் ஆகும். அதனால ஒரு கரண்ட் கிடைக்கும். அந்த கரண்ட தான் நாம என்ன சொல்றோம்? இன்டியூஸ் கரண்ட். Now இது one way. So now I change the magnetic induction. By changing the magnetic induction, I am producing a induced EMF. One more thing, இன்னொரு பாரடைஸ் எக்ஸ்பெரிமென்ட் பார்த்தோம். Can you remember? ஞாபகம் இருக்கா? ஒரு காயில்ல பேட்டரிய கனெக்ட் பண்ணிட்டு நெய்பரிங்ல ஒரு காயில வச்சிட்டோம். So here there are two coils. இந்த காயில்ல தான் கரண்ட் ஃப்ளோ ஆகுது. இந்த காயில கரண்ட் ஃப்ளோ ஆகல. இங்க என்ன பண்ண? இந்த காயில கரண்ட் இன்கிரீஸ் பண்ணிட்டு அதனால இதுல ஒரு ஃப்ளக்ஸ் சேஞ்ச் பண்ண. So how I did Faraday's experiment verification பண்ணும்போது ரெண்டு எக்ஸாம்பிள் பார்த்தோம் இல்லையா? ஒன்னு இது ஒரு எக்ஸாம்பிள், இது ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம். அங்க என்ன பண்ண? ஒரு காயில தான் கரண்ட் இன்கிரீஸ் பண்ண. இந்த காயில கரண்ட் இன்கிரீஸ் ஆகும்போது இதுல ஃப்ளக்ஸ் இன்கிரீஸ் ஆகுமா? இதுல ஃப்ளக்ஸ் இன்கிரீஸ் ஆகும்போது இது ஜஸ்ட் இந்த காயில் எங்க இருக்கு அதுக்கு பக்கத்துலயே வச்சிருக்கோம் they are not in physical contact ரெண்டுமே ஒண்ணு டச் பண்ணல பக்கத்துல வச்சிருக்கேன் சோ இங்க எப்ப நீ இந்த காயில்ல கரண்ட் இன்கிரீஸ் ஆகும்போது இதுல ஃப்ளக்ஸ் இன்கிரீஸ் ஆச்சுனா
இந்த காயிலையும் ஃப்ளக்ஸ் இன்கிரீஸ் ஆகும். அப்ப ஃப்ளக்ஸை சேஞ்ச் பண்ணிட்டேனா எப்படி இந்த காயில ஃப்ளக்ஸை சேஞ்ச் பண்ண? இந்த காயில கரண்ட் இன்கிரீஸ் பண்ணிச்சு. சோ இந்த வகையிலயும் நான் என்ன பண்ணலாம்? ஐ கேன் ப்ரொடியூஸ் an induced EMF. சோ பை இன்கிரீசிங் த கரண்ட் இன் ஒன் காயில் ஐ கேன் சேஞ்ச் த மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ் இன் த நெய்பரிங் காயில் பிகாஸ் ஆஃப் தட் an EMF is induced. சோ ஒரு காயில கரண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணிட்டு அதனால இந்த காயில ஒரு மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸை சேஞ்ச் கொண்டு வந்து இதுல ஒரு EMF. எப்ப மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ் சேஞ்ச் ஆகுதோ டிஃபரன்ஸ் இன் பொட்டென்ஷியல் வந்துடும். அந்த டிஃபரன்ஸ் இன் பொட்டென்ஷியல தான் நம்ம என்ன சொல்றோம்? EMF. புரியுதா? சோ இதுல எப்படி நான் சேஞ்ச் பண்ண மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸை? இந்த காயில கரண்ட் இன்க்ரீஸ் பண்ணும். இது ஒன் வே ஆஃப் சேஞ்சிங் த மேக்னெட்டிக் இண்டக்ஷன். Because of the change in the current, increase in the current in one coil, there is a change in magnetic induction in the neighboring coil. Because of that, an EMF is induced. So, இது ரெண்டு method இருக்கு. இன்னது என்ன பண்ணிருக்கோம் இந்த ரெண்டு method லியும்? I changed the magnetic induction. By changing the magnetic induction, I produced an induced EMF. This we call it as the one of the method. So, இப்ப E formula என்னமா? E equal to minus N. B A cos theta. இதுல நான் இந்த மூணு இருக்குல்ல B A cos theta. இதுல எதை சேஞ்ச் பண்ணிருக்கேன்? B மட்டும் தானே சேஞ்ச் பண்ணிருக்கும். சோ இந்த மெத்தட்ல E எப்படி எழுதலாம்? N நம்பர் ஆஃப் டர்ன்ஸ் மாறாது. A வ நான் சேஞ்ச் பண்ணல. ஏரியா என்க்ளோஸ் பை தி காயில். ஓரியன்டேஷனையும் மாத்தல. அப்படியே தான் வச்சிருக்கேன். காயில் அப்படியே இருக்காது. இப்படியும் அப்படியே மாத்தல நான். இதை சேஞ்ச் பண்ணிருக்கேன். மேக்னெட்டிக் இண்டக்ஷன் மட்டும் சேஞ்ச் பண்ணிருக்கேன் வித் ரெஸ்பெக்ட் டு டைம். சோ இன்டியூஸ்ட் EMF இஸ் गिवन as minus n a cos theta dB by dt. So one method ah paathrom eppadi EMF induce pandrathu by changing the magnetic induction. Idu paathutoma ipa by changing the magnetic induction how to produce an induced EMF. Adutha enna the area enclosed by the coil la change panni induced EMF eppadi produce pandrathu adha paakalama. By changing the area enclosed by the coil. Area மட்டும் change பண்ணிட்டு by changing the area enclosed by the coil. இப்ப you take a conductor in the shape P Q R S. இந்த shapeல ஒரு conductor எடுத்திருக்கேன். இந்த conductor this is the direction of the magnetic field. In the direction of the magnetic field irukku inga to the plane of the coil. In the conductor eppadi irukka? It is in the shape of this like this. PQ is the direction of the magnetic field. Magnetic field in the direction irukku perpendicular to the plane of the coil. Idu ulla this is the direction of the magnetic field. Now to take a conductor L1 M1 here I have a conductor which is going to move on the two arms of the conductors PQ or arm RS or arm இந்த ரெண்டு ஆர்ம்ஸ் மேலும் இதுக்கு இது வந்து ஒரு ஸ்லைடிங் கண்டக்டர். இப்படி எப்படி வேணா மூவ் பண்ணலாம். இந்த கண்டக்டர் இருக்குல L1 M1 இஸ் தி கண்டக்டர் வேர் ஐ கேன் மூவ் தி கண்டக்டர் ஆன் தீஸ் டூ ஆர்ம்ஸ் PQ RS. இந்த PQ ரயில் தண்டவாளம் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோ. இந்த ரெண்டு என்னது? இந்த ரயில்வே டிராக் இருக்கும் பாத்திருக்கியா, ரயில்வே தண்டவாளம் அது மாதிரி தான் இது. PQ ஒரு டிராக், ரெண்டு டிராக்ல ஒரு பக்கம், ஆர்எஸ்ன்றது ஒரு பக்கம். இதுல மேலயும் என்ன போகுது? நடுவுல ஒரு கட்டை மாதிரி வச்சிருக்கோம் பாத்திருக்கியா, ரயில்வே டிராக்ல இருக்குமே, அதை ஞாபகம் வச்சுக்கோ. இதுதான் எல் ஒன் எம் ஒன். இதை நான் வந்து ஸ்லைடிங் கண்டக்டர்ன்றதால இதை நான் எப்படி வேணா மூவ் பண்ணலாம் ஆன் தீஸ் டூ ஆர்ம்ஸ். நவ தி ஏரியா என்க்ளோஸ் பை தீஸ் டூ பை திஸ் கண்டக்டர். இந்த கண்டக்டர் இப்ப இங்க இருக்கு. இந்த கண்டக்டருடைய லென்த் வந்து எல் எடுத்துக்கலாம். எவ்வளவு லென்த் இது கண்டக்டர்? எல். இப்ப இதுதான் அதனுடைய ஏரியா என்க்ளோஸ் கண்டக்டர். இது ஒரு ஸ்லைடிங் கண்டக்டர். சோ இந்த ஏரியா வந்து
இவ்ளோ ஏரியா என்க்ளோஸ் பண்ணியிருக்கு எது இந்த கண்டக்டர் L1 L1 இனிஷியலா வாட் இஸ் தி ஏரியா என்க்ளோஸ்டு தட் இஸ் गिवन பை L1 Q R M1 எவ்வளவு ஏரியா அது L1 Q R M1 இப்போ இந்த ஸ்லைடிங் கண்டக்டர்ன்றதால இத நான் என்ன பண்ணலாம் இப்படி எப்படி வேணா மூவ் பண்ணிக்கலாம் இப்படி மூவ் பண்ணலாம் இப்படி மூவ் பண்ணலாம் Now I'm going to move this conductor to a distance dx. இங்க மூவ் பண்ணிட்டேன். எவ்வளவு தூரம் மூவ் பண்ணிருக்கேன்? dx இந்த தூரத்துக்கு மூவ் பண்ணிருக்கேன். How much distance I moved this conductor to a distance of dx. So இங்க இருக்கு இப்ப. இந்த new position we will take it as L2 M2. இப்ப கண்டக்டர் எங்கமா இருக்கு L2 M2 ல இருக்கு முதல்ல இனிஷியலா இங்க இருந்தது இப்ப இங்க மூவ் பண்ணியிருக்கேன் L2 M2 மூவ் பண்ணியிருக்கேன் எவ்வளவு தூரம் மூவ் பண்ணியிருக்கேன் dx ன்ற தொலைவா மூவ் பண்ணியிருக்கேன் சோ தி ஃபைனல் ஏரியா என்க்ளோஸ்ட் பை தி காயில் பை தி கண்டக்டர் இஸ் L2 Q R M2 L2 Q R M2 இதுதான் ஃபைனல் ஏரியா என்க்ளோஸ்ட் இனிஷியலா அந்த கண்டக்டர் என்க்ளோஸ் பண்ணி இருக்கிற ஏரியா இவ்ளோ ஃபைனலா இவ்ளோ இப்போ நவ ஐ வாண்ட் டு ஃபைண்ட் அவுட் இது இனிஷியல் ஏரியா என்க்ளோஸ்ட் இது ஃபைனல் ஏரியா என்க்ளோஸ்ட் நவ ஐ வாண்ட் டு ஃபைண்ட் அவுட் வாட் இஸ் தி சேஞ்ச் இன் ஏரியா என்ன பண்ணியிருக்கோம் இப்போ இந்த கண்டக்டரை ஏரியா என்க்ளோஸ் பை தி கண்டக்டரை நான் சேஞ்ச் பண்ணியிருக்கேன் இஸ்ன்ட் இட் தட் இஸ் தி மீனிங் ஆஃப் இட் இதில இருந்து என்ன பண்ணியிருக்கோம் நம்ம ஏரியா என்க்ளோஸ்ட் ஆஃப் தி கண்டக்டர் சேஞ்ச் பண்ணி அதனால ஒரு மேக்னெடிக் ஃப்ளக்ஸ் சேஞ்ச் பண்ணி தென் ஐ அம் கோயிங் டு ப்ரொடியூஸ் an induced EMF சோ வாட் இஸ் சேஞ்ச் இன் ஏரியா நான் இந்த ஏரியா தான சேஞ்ச் இன் ஏரியா வரும் அப்ப L2 L1 M1 M2 இஸ் தி சேஞ்ச் இன் ஏரியா திஸ் இஸ் தி சேஞ்ச் இன் ஏரியா நவ லெட் திஸ் சேஞ்ச் இன் ஏரியா பி dA ஏரியா ஃபார்முலா என்னமா is equal to length into breadth இதுதான் லெந்த் இப்போ இதுதானே ஏரியா என்க்ளோஸ்டு இவ்வளவு ஏரியா என்க்ளோஸ் ஆயிருக்கு இதுதான் இது L2 இது L1 இது M1 இது M2 இதுதான் ஏரியா என்க்ளோஸ்டு இந்த சேஞ்ச் இன் ஏரியாவை தான் நான் கண்டுபிடிச்சிருக்கேன் இவ்வளவு இதனுடைய லெந்த் எவ்வளவு இப்போ L ஆ breadth எவ்வளவு b க்கு பதிலா என்ன இருக்கு dx னு போட்டுருக்கோம் so length into breadth gives you the change into area that is dA அப்ப இந்த l1 l2 m1 m2 எப்படி எழுதலாம் dA equal to l dx change in area equal to l into b length into breadth breadth தான் நான் இங்க என்ன எடுத்திருக்கேன் dx னு எடுத்துறோம் but flux formula என்னமா flux is equal to b dot a isn't it இப்ப சேஞ்ச் இன் ஃப்ளக்ஸ்னா என்ன ஆகும் b dA dA எவ்வளவு b l dx dA க்கு பதிலா இந்த l dx ஐ போட்டுறோம் சோ சேஞ்ச் இன் ஃப்ளக்ஸ் d phi equal to b l dx ஃப்ளக்ஸ் சேஞ்ச் பண்ணிட்டோமா எப்படி நீ ஃப்ளக்ஸ் சேஞ்ச் பண்ண பை சேஞ்சிங் தி ஏரியா என்க்ளோஸ் பை தி காயில் செகண்ட் மெத்தட் பார்க்கறோம் ஃபர்ஸ்ட் மெத்தட் முடிச்சிட்டோம் செகண்ட் மெத்தட் பாக்குறோம் என்னது செகண்ட் மெத்தட் எப்பயுமே அந்த க்வெஸ்சன் இருக்கு இல்லையம்மா ஹெட்டிங்க சரியா ஞாபகம் வச்சுக்கோ என்ன படிக்கணும் என்ன செய்ய போறோம் இங்க நான் ஏரியா என்க்ளோஸ் பை தி காயில சேஞ்ச் பண்ணிட்டு அதனால ஒரு ஃப்ளக்ஸ் சேஞ்ச் பண்ணேன் மேக்னெடிக் லைன்ஸ் ஆஃப் ஃபோர்ஸ் சோ இனிஷியலா இது இங்க இருக்கும்போது இது இவ்வளவுதான மேக்னெடிக் லைன்ஸ் ஆஃப் ஃபோர்ஸ் இப்ப இங்க வந்துருச்சுன்னா இது மொத்தமே மேக்னெடிக் லைன்ஸ் ஆஃப் ஃபோர்ஸ் அப்ப இன்க்ரீஸ் ஆகுதுல மேக்னெடிக் லைன்ஸ் ஆஃப் ஃபோர்ஸ் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ஃப்ளக்ஸ் சேஞ்ச் ஆகுது ஃப்ளக்ஸ்னால மேக்னெடிக் லைன்ஸ் ஆஃப் ஃபோர்ஸ் ஒரு குறிப்பிட்ட ஏரியால இருக்கிற magnetic lines of force the flux now I found out what is the change in magnetic flux namak theriyum e equal to enna minus d phi by dt minus d phi by dt by length la so d phi enna inga minus bl dx by dt clear idha dx by dt indradha enna change in distance with respect to time that we call it as the velocity so e equal to minus b l v
where V is the velocity with which the conductor is going to slide on the two arms PQ and RS. So, if low velocity order, in the conductor, the sliding conductor, it will move out. So, if you EMF induce panitama, epdi in the EMF induce panna by changing the area. Area va change panna, magnetic flux on change aachu, adhanala or EMF induce aachu. Second method paathutom. What is the second method? By changing the area enclosed, how to produce an induced EMF. Ipa third method is orientation of the coil. Na enna sonna, what is meaning orientation of the coil? Or turn ko the angle between the plane of the coil ko magnetic field ko la angle maatite irukku. Ovva na ipdi irukra coil la ipdi irukku magnetic field. Inga irundha inga magnetic field poite irukku. Ipdi move aagud magnetic field. Idha dhaan unnoda coil. Indha coil enna panna poran? Ipdi turn pandra. ஒவ்வொரு ஆஃப் ரொட்டேஷனுக்கும் என்ன ஆகும் மேக்னெட்டிக் லைன்ஸ் ஆஃப் ஃபோர்ஸ் சேஞ்ச் ஆகுமா அதுதான் ஃப்ளக்ஸ் இப்போ ஃப்ளக்ஸ் சேஞ்ச் ஆச்சுன்னா என்ன ஆகும் இஎம்எஃப் இன்டியூஸ் ஆகும் ஸோ இந்த வகையிலையும் நான் இஎம்எஃப் இன்டியூஸ் பண்ணலாம் தட் வி ஆர் கோயிங் டு சீ நவ பை சேஞ்சிங் தி காயில் ஹவ் டு இன்டியூஸ் அன் இஎம்எஃப் பை சேஞ்சிங் தி orientation of the coil orientation of the coil change panni epdi emf induce pandrathu third method inga we are changing the orientation of the coil let this be the north pole and this be the south pole of the two magnets for magnet udaya north pole idu idu south pole in between this appa magnetic lines of force epdi flow aagum indhi thana irukum this is the direction of the magnetic lines of force in this direction the magnetic lines of force are moving north to south So this is the direction of the magnetic lines of force. Now I am having a coil. The coil is like this. Initially, let this be P, Q, R, S. PQRS ன்றது ஒரு காயில் இப்படி இருக்கு PQRS சோ ஒவ்வொரு வாட்டியும் இந்த காயிலுடைய ரொட்டேஷனை சேஞ்ச் பண்ணிட்டே இருந்தா ஐ அம் கெட்டிங் எ டிஃபரண்ட் ஆங்கிள் बिटवीन தி காயில் and the direction of the magnetic field again yeah idu dhaan adanudaya axis this is axis here I rotate pandren clockwise direction la rotate panniten so what's our work nam enna kandupidikka porom idhula inda coil udaya orientation change panni oru oru vaatiyum inda coil na ipdi rotate pannum bodhum enna agum the angle between the direction of the magnetic field and of the coil change agum அந்த ஒரு ஒரு டர்னுக்கும் ஆங்கிள் சேஞ்ச் ஆகுதா ஸோ டிஃப்ரெண்ட் பொசிஷன்ல அது இருக்கும்போது எது அந்த காயில் இந்த காயில் இப்படி இருக்கு ரெக்டாங்குலர் காயில் பிக்யூ
இது PQ RS ஸ்டார்டிங்ல இப்படி வச்சிருக்கேன் இந்த பொசிஷன் இல்ல வெர்டிகலா இந்த பொசிஷன் இருக்கு PQ உன்ன பார்த்த மாதிரி இருக்கா இப்ப இதுதான் PQ இது என்ன பண்ணப் போறேன் நான் ஒரு ஆஃப் ரொட்டேஷன் இப்படி பண்ணிருக்கேன் ஆங்கிள் சேஞ்ச் ஆகும் திரும்ப இன்னொரு ரொட்டேஷன் இப்படி திரும்ப இன்னொரு ரொட்டேஷன் ஒரு ஒரு ஆஃப் ரொட்டேஷனுக்கும் என்ன ஆகும் தி ஆங்கிள் बिटवीन தி மேக்னெட்டிக் ஃபீல்ட் அண்ட் தி பிளேன் ஆஃப் காயில் சேஞ்ச் ஆகும் அதுதான் ஓரியன்டேஷன் தி ஆங்கிள் சேஞ்ச் ஆகும் போது என்ன ஆகும் தட் இஸ் a change in magnetic flux magnetic lines of force நம்ம சேஞ்ச் பண்றோம் எப்ப magnetic flux நீ சேஞ்ச் பண்றியோ அப்ப emf இன்டியூஸ் ஆகும் த பிஃபோர் because of that there will be a induced current this only we are so in the போல் சவுத் போல் இதுதான் டூ போல் பேசஸ் ஆஃப் a magnet இந்த மேக்னெட்டிக் ஃபீல்ட்ல நான் வச்சிருக்கேன் ஒரு காயில் QRS இதுதான் காயில் நான் இனிஷியலா எப்படி வச்சிருக்கேன் வெர்டிகல் பொசிஷன எப்படி வச்சிருக்கேன் எப்படி வெர்டிகலா இருக்கு அப்ப இஃப் தி காயில் இஸ் இன் தி வெர்டிகல் பொசிஷன் லைக் திஸ் ஹவ் ஐ கேன் ஃபைண்ட் அவுட் தி ஆங்கிள் बिटवीन இப்படி தான் மேக்னெட்டிக் ஃபீல்ட் இருக்கு இதுதான் உன்னுடைய மேக்னெட்டிக் ஃபீல்ட் B காயில் எப்படி இருக்கு இப்படி இருக்கு like this I kept the coil இல்லையா so in the direction of the magnetic field ko to draw a normal to this plane of the coil vertical ah epdi iruka epdi normal ah or line varanjana the normal drawn no magnetic field um ore direction la irukum clear so magnetic field direction no the a normal drawn to the plane of the coil both lies in the same direction appa theta equal to 0 theta na angle kedakadu eppa vertical position la irumbodhu thirumbo indha position la irundhu innor half rotation turn pannu appa enna agum ipdi irukku magnetic field coil ipdi straight ah irukku ipdi irumbodhu coil ipa straight ah iruka first vertical ah ipdi irundhathu magnetic field direction idu இதில இருந்து ஒரு நார்மல் வரைஞ்சிரு ரெண்டும் ஒரே டைரக்ஷன்ல இருக்கும் எது மேக்னெட்டிக் ஃபீல்ட் டைரக்ஷனும் நீ ஒரு நார்மல் லைன் வரையறல இந்த பிளேன் ஆஃப் தி காயிலுக்கு அதுவும் ஒரே டைரக்ஷன்ல இருக்கும்போது ஆங்கிள் இருக்காது அப்ப தீட்டா 0 டிகிரி இப்போ என்ன பண்ணிருக்கேன் இப்படி இருக்கிற காயில இப்படி திருப்பி இருக்க இப்படி திருக்கும்போது இதுதான் பிளேன் ஆஃப் தி காயில் மேக்னெட்டிக் ஃபீல்ட் டைரக்ஷன் இப்படி இருக்கா இந்த இருக்கு பார் மேக்னெட்டிக் ஃபீல்ட் டைரக்ஷன் இப்படி இருக்கு பிளேன் இதுதான் காயிலுடைய பிளேன் இங்க இருந்து ஒரு நார்மல் இப்படி வரையஞ்சனா திஸ் இஸ் தி நார்மல் டிரா இப்படி வரும் இப்ப இந்த நார்மல் டிராணும் இதுவும் என்ன ஆகும் பெர்பெண்டிகுலரா இருக்கும் ரெண்டுமே பெர்பெண்டிகுலர் டைரக்ஷன்ல இருக்கும்போது தீட்டா இஸ் 90 டிகிரி சோ இந்த மாதிரி 360 வரைக்கும் அது சுத்திட்டே இருக்கும் ஒரு ஒரு ஆஃப் ரொட்டேஷனா நான் பண்ணிட்டே இருக்கும்போது ஆங்கிள் ஒரு ஒரு ரொட்டேஷனுக்கும் சேஞ்ச் ஆயிட்டே இருக்கும் அந்த ஆங்கிள் சேஞ்ச் ஆகும்போது என்ன ஆகும் ஃப்ளக்ஸ் சேஞ்ச் ஆகும் அப்ப ஒரு கரண்ட் இன்டியூஸ் ஆகும் EMF வரும் EMFனால டிஃபரன்ஸ் இன் பொட்டன்ஷியல் அதனால ஒரு இன்டியூஸ் கரண்ட் வரும் இது 1/1 பார்க்கலாமா Now the coil PQRS initially in the vertical position இருக்கு always remember this is the axis of rotation in the rotor lines போட்டிருக்கேன் இல்லையா இந்த axis of rotation வந்து எப்பயுமே magnetic field direction க்கு perpendicular ஆ இருக்கும் so the axis of rotation is always perpendicular to the direction of the magnetic field let since it is rotated let it has a angular velocity omega here what is angular velocity let it be omega now let E equal to minus d phi by dt. இதுதான் உன்னுடைய formula. இதுல phi equal to என்ன? Phi is n v a cos theta. Yeah, what is theta? Theta is the angle between the direction of the magnetic field and the plane of the coil and to the plane of the coil. So theta equal to omega t தானே? தீட்டா வந்து ஆங்கிளை வந்து இன் டம்ஸ் ஆஃப் ஆங்குலர் வெலாசிட்டி எழுதணும்னா என்ன எழுதுவோம் ஒமேகா டி தீட்டா இருக்கிற இடத்துல ஒமேகா டி போடலாமா ஹியர் ஐ ஹேவ் ட்ரான் திஸ் கிராஃப் வேர் வி ஆர் டேக்கிங் திஸ் ஆங்கிள் ஒமேகா டி இன் தி எக்ஸ் ஆக்சிஸ் அண்ட் ஹியர் EMF இன் தி வை ஆக்சிஸ் இப்படி எடுத்துக்கேன் இந்த ஆக்சிஸ் நேரா இங்க EMF வந்து E0 இருக்கும் இங்க 0 இங்க பை பை 2 இங்க பை 3 பை பை 2 2 pi so it will be going on changing like this which one the angle theta so theta equal to omega t e phi equal to nva cos theta in the theta irukra edathila omega t podalama clear so we know that but d phi
d5 போட்டா இது சேஞ்ச் ஆகும் சோ d5 இருக்கிற இடத்துல இது போடலாமா d5 equal to minus n b a இது மூணும் காமன் தான் இது சேஞ்ச் ஆக போறது இல்ல n b a வெளிய எடுத்துட்டு இது எது உங்களுக்கு சேஞ்ச் ஆக போகுது cos omega t d/dt of cos omega t d/dt of cos omega t clear சோ ஒவ்வொரு டர்னுக்கும் ஓரியன்டேஷன் சேஞ்ச் பண்ணனா ஆங்கிள் சேஞ்ச் ஆகுது அந்த ஆங்கிள் சேஞ்ச் ஆகும்போது மேக்னெடிக் ஃப்ளக்ஸ் சேஞ்ச் ஆகும் அதனால EMF இன்டியூஸ் ஆகும் கரண்ட்டும் ப்ரொடியூஸ் ஆகும் ஃபர்ஸ்ட் திங் EMF உடைய ஃபார்முலா இதுதான் ஹியர் இன் திஸ் வி நோ த d5 equal to nba cos theta where theta equal to omega t so i can write d5 equal to nba cos omega t வந்துச்சா now this nba is common i want to differentiate this cos theta if i differentiate cos theta va differentiate panna enna minus sin theta ipo inda omega t idha differentiate panna omega aayidum clear so this minus minus becomes plus plus aayidum so i will be having inda omega munadi kondu vandta nba omega sin omega t so this is your induced emf இந்த இன்டியூஸ் EMFல NBA ஒமேகா இருக்கு இல்லையா என்னது இது நம்பர் ஆஃப் டர்ன்ஸ் மேக்னெடிக் ஃபீல்ட் ஏரியா ஒமேகான்றது என்ன திஸ் இஸ் நதிங் பட் ஆங்குலர் ஃபிரீக்வன்சி வித் which the coil is rotated இவ்ளோ மேக்ஸिमम ஆங்குலர் ஃபிரீக்வன்சி வச்சு நான் ரொட்டேட் பண்ணலாம் எத காயில எந்த டைரக்ஷன்ல கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல ரொட்டேட் பண்றேன் சோ திஸ் गिव्स யூ தி மேக்ஸिमम EMF இன்டியூஸ்ட் இன் தி காயில் சோ அந்த NBA ஒமேகான்றது ஐ கேன் ரைட் இட் அஸ் தி maximum emf induced that is written by e naught appa e equal to e naught sin omega t this is the emf induced in the coil when its orientation is changed ஒவ்வொரு டர்னுக்கும் ஓரியன்டேஷன் சேஞ்ச் ஆகும்போது இப்படி இருக்கும் சோ அதனுடைய frequency பாத்தீங்கன்னா let it be new cycles per second ஒரு செகண்டுக்கு எத்தனை சைக்கிள்ஸ் அது ரொட்டேட் பண்ணலாம் new cycles இதுதான் அதனுடைய frequency so new equal to 2 pi by omega by q pi nu equal to omega by 2 pi na 180 so here 360 omega and this that which the coil is rotated this is angular frequency adoda 360 divide panina frequency of the coil kadachum so frequency therinjikittom this is the emf induced at that instant of time e naught indrathu maximum emf ivula na maximum emf induce panna mudiyum இந்த காயில்ல சேஞ்சிங் தி ஓரியன்டேஷன் இப்போ ஒவ்வொரு ஸ்டெப்பா பார்க்கலாமா என்ன ஆகும் அதனுடைய ஆங்கிள் சேஞ்ச் ஆகும்போது EMF எப்படி இருக்கும்னு பார்க்கலாம் just take a note of it இத ரப் பண்ணிடலாமா நா ஃபர்ஸ்ட் ஒன் இல்லா ஃபர்ஸ்ட் கேஸ் இனிஷியலா காயில் எப்படி வச்சிருக்கேன் வெர்டிகல் பொசிஷன் இருக்கு தட் இஸ் காயிலுடைய பிளேன் வந்து பிளேன் ஆஃப் த காயில் இஸ் பேரலல் டு த மேக்னெட்டிக் ஃபீல்ட் அப்ப தீட்டா ஈக்குவல் டு என்ன 0 டிகிரி தட் இஸ் ஒமேகா டி ஈக்குவல் டு 0 ஒமேகா டி 0 ஆச்சுனா ஈ ஈக்குவல் டு என்ன ஃபார்முலா E equal to E naught sin omega t. அப்ப sin 0 என்ன? sin 0 0. அப்ப EMF is 0. எப்ப EMF 0? In the plane of the coil is parallel to the magnetic field angle இருக்காது. அப்ப EMF 0. அதான் இங்க ஸ்டார்ட் பண்ணிருக்கேன் பாரு. gap வரையறோம். first vertical position இப்படி இருக்கு. அப்ப plane of the coil என்ன இருக்கு? இப்படி ஒரு நார்மல் வரைஞ்சனா மேக்னெட்டிக் ஃபீல்டும் இதே டைரக்ஷன்ல இருக்கு பிளைன் ஆஃப் தி காயில் இதே டைரக்ஷன்ல இருக்கு அப்ப ஆங்கிள் கிடையாது EMF 0 அடுத்த ஆஃப் ரொட்டேஷன் இப்படி வந்துருச்சு காயில் இப்படி வரும்போது மேக்னெட்டிக் இந்த டைரக்ஷன்ல இருக்கு பிளைனுக்கு ஒரு நார்மல் வரைஞ்சனா இப்படி ஆயிடும் அப்ப தீட்டா 90 டிகிரி ஆயிடும் தீட்டா இஸ் 90 டிகிரி அப்ப தீட்டா 90 டிகிரினா இந்த பிளைன் ஆஃப் தி காயில் எப்படி இருக்கு பெர்பெண்டிகுலரா இருக்கு மேக்னெட்டிக் ஃபீல்ட் மேக்னெட்டிக் ஃபீல்ட் பெர்பெண்டிகுலரா இருக்கும்போது வாட் ஹேப்பன்ஸ் டு sin 90 1 இது எங்க இருக்கு பாசிட்டிவ் ஹாஃப்ல இருக்கு அப்ப e = e0 இது செகண்ட் clear
third point. இப்போ இன்னொரு half rotation. இது first இப்படி இருந்தது ஒரு half rotation இப்படி ஆயிடுச்சு. இதுதான் இப்போ இது இப்படி பாத்துர்க்க. இந்த டஸ்டர் இந்த பக்கம் கருப்பா இருக்கல இது இப்படி இருக்கு. இப்போ இந்த position வந்திருக்கு. இந்த position வந்தா இதுதானே plane of the coil. magnetic field இதே direction இருக்கு. plane of the coil இதே direction இருக்கு. அப்ப என்ன ஆகும் திரும்ப? theta equal to first ஒரு rotation க்கு theta இங்க 0. இங்க இருக்கும்போது pi by 2 90 டிகிரி. இங்க இருக்கும்போது என்ன? ஒரு வந்திருச்சு இல்லையா? full cycle வந்திருக்கு. ஒரு செமி சர்க்கிள் டர்ன் பண்ணிருக்கும். அப்ப theta is 180 டிகிரி. sin 180 என்ன ஆகும்? 0. so again emf here again the plane of the coil is parallel to the magnetic field. so emf is 0. again fourth con. now the coil is like this. again for further half rotation it will become like this. now here this is also the plane of the coil. this is the direction of the magnetic field. you draw a normal. ரெண்டும் எப்படி இருக்கும்? இது magnetic field இப்படி நார்மல் வரஞ்சா perpendicular ஆ இருக்கும். பட் இந்த பண்ணை ஒவ்வொரு நீ என்ன 90 டிகிரி ஆட் பண்ணிட்டே வரணும். so theta will become 180 plus 90 270 டிகிரி. again the plane of the coil perpendicular to the magnetic field. அப்ப emf வந்து என்ன ஆகும்? sin 270 is minus 1. this minus e naught. இங்க பாரு emf 180 வந்திருக்கு. அப்ப 0 ஆயிடுச்சா? 180 இருக்கும்போது emf 0. again இன்னொரு half rotation க்கு what happened? 3 pi by 2 னா 270. 270 வந்து emf எங்க போகுது? maximum negative value க்கு போகுது. this is minus e naught. again further half rotation. now the coil is like this. இன்னொரு half rotation it will become like this. again the plane of the coil draw a normal. both will be in the same direction. அப்ப theta will become 270 again plus 90. it become 360 degree. so again the plane of the coil is parallel to the magnetic field. so when the plane of the coil is parallel to the magnetic field emf is 0. so for one complete rotation of the coil we have found out how will be the nature of the emf induced. see here first initially the emf is 0. now it is plus e naught. it has reached the maximum positive value. then it has reached 0 negative value maximum positive maximum emf but in the opposite direction again to 0. so the emf varies sinusoidally in the output. if these two if the ends of the coil are connected to external circuit since the emf varies sinusoidally the current will also vary sinusoidally. so I will be getting an output in this waveform. sinusoidal waveform la dhaan output current kadaikum. eppadi ipa enak output induced current kadachathu? வாட் ஐ டிட் எதை நான் சேஞ்ச் பண்ணேன்? மேக்னெட்டிக் ஃபீல்டை சேஞ்ச் பண்ணனா? கிடையாது. ஏரியாவை சேஞ்ச் பண்ணனா? இல்லையே. ஒரு ஒரு ஆஃப் ரொட்டேஷனுக்கும் அந்த ஆங்கிள் பிட்வீன் த மேக்னெட்டிக் ஃபீல்ட் அந்த பிளேன் ஆஃப் த காயில் பிளேன் ஆஃப் த காயிலுக்கும் மேக்னெட்டிக் ஃபீல்ட் டைரக்ஷனும் இருக்கிற ஆங்கிளை ஒரு ஒரு டேர்னுக்கும் சேஞ்ச் பண்ணிட்டு நான் என்ன கண்டு ப்ரொடியூஸ் பண்ணேன்? ஒரு இஎம்எஃப் இன்டியூஸ் பண்ணேன். ஸோ இங்க அந்த வே அவுட்புட் வேஃபார்ம் சினிசாடலா இருக்கும். இஎம்எஃப் எப்ப சினிசாடலா இருக்கும்? அதுக்கு சைமல்டேனியஸ் தான் அதுக்கு ப்ரொபோர்ஷனலா என்ன இருக்கும்? இன்டியூஸ் கரண்ட்டும் அதே மாதிரி தான் கிடைக்கும். ஸோ இந்த ஆர்ம்ஸ் இருக்குல்லையே அந்த காயில் இந்த காயிலுடைய அவுட்புட் இந்த எண்ட்ல வந்து ரெண்டு அவுட்புட் கனெக்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா கரண்ட் ப்ரொடியூஸ் பண்ணீங்கன்னா அவுட்புட் கரண்ட்டும் இதே மாதிரி தான் சைன் வேவ் ஃபங்க்ஷன்ல கிடைக்கும். ஸோ வி ஹவ் சீன் ஹவு டு ப்ரொடியூஸ் அண்ட் இன்டியூஸ் இஎம்எஃப் பை சேஞ்சிங் த மேக்னெட்டிக் இண்டக்ஷன் பை சேஞ்சிங் த ஏரியா அண்ட் க்ளோஸ் பை சேஞ்சிங் த ஓரியன்டேஷன் ஆஃப் த காயில். நவ் வி வில் சீ வாட் இஸ் ஏசி ஜெனரேட்டர் சிங்கிள் ஃபேஸ் அண்ட் த்ரீ ஃபேஸ். ஜெனரேட்டர்னா என்ன? இட் ஜெனரேட்ஸ் எலக்ட்ரிக்கல் கரண்ட். ஸோ இன்ன ஜெனரேட்டர் வாட் இஸ் ஆக்சுவலி ஹேப்பனிங்? என்ன எனர்ஜி என்ன எனர்ஜியா கன்வெர்ட் ஆகுது ஜெனரேட்டர்ல? மெக்கானிக்கல் எனர்ஜி இஸ் கன்வெர்டட் இன் டு எலக்ட்ரிக்கல் எனர்ஜி. அதுதான் ஏசி ஜெனரேட்டருடைய வேர். ஸோ ஏசி ஜெனரேட்டர் சிங்கிள் ஃபேஸ் வி ஆர் கோயிங் டு சீ நவ் இன் திஸ் ஏசி ஜெனரேட்டர் சிங்கிள் ஃபேஸ் ஃபர்ஸ்ட் ஏசி ஆல்டர்னேட்டிங் கரண்ட். ஏசினா ஆல்டர்னேட்டிங் கரண்ட். ஜெனரேட்டர் ஏசி ஜெனரேட்டர்ல சிங்கிள் ஃபேஸ் இந்த டைனமோ ஆல்டர்னேட்டர்னு சொல்லலாம். அனதர் நேம் என்ன? டைனமா ஆர் ஆல்டர்னேட்டர். எலக்ட்ரோ மேக்னெட்டிக் இண்டக்ஷன் தான் பிரின்சிபல். என்ன பிரின்சிபல்ல இந்த ஏசி ஜெனரேட்டர் ஒர்க் ஆகுது? த பிரின்சிபல் இஸ் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் இண்டக்ஷன். அப்படின்னா என்ன? எலக்ட்ரோ மேக்னெட்டிக் இண்டக்ஷன்னா ஒரு ஒரு வாட்டியும் மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸை சேஞ்ச் பண்ணி நான் இஎம்எஃப்
அந்த பிரின்சிபல்ல தான் இந்த ஏசி ஜெனரேட்டர் வர்க் ஆகுது. இந்த ஏசி ஜெனரேட்டருடைய வர்க் என்ன என்ன பண்ணும், இது மெக்கானிக்கல் எனர்ஜி, இட் will convert into electrical energy. So mechanical energy is converted into electrical energy. என்ன அந்த மெக்கானிக்கல் எனர்ஜி, இங்க காயில் அப்படியே வச்சிட்டு என்ன பண்ண போறேன், ரொட்டேட் பண்ண போறேன் இல்லையா, ஒரு ஒரு வாட்டி நான் ரொட்டேட் பண்ணும்போது என்ன மாறுது, ஆங்கிள் மாறும்போது EMF இன்டியூஸ் ஆகும். சேம் திங் வாட் we have seen by changing the orientation of the coil, this principle we are going to use here, use here to produce the electrical energy from mechanical energy. Now the important parts of this picture are four. One is the armature, second one field magnet, third one slip ring, fourth one brushes. So these are the four important parts of your AC generator. In generator, again the same diagram. Here I will be having the four pieces of a magnet. In between we have coil. Thus we call it as the armature. Connect ends of this coil to the shaft. I have two hollow metallic rings R1 and R2. To this rings a flexible metallic rings are connected, or carbon brushes are connected, that we call it as the brushes B1 B2. The slip rings are R1 R2, and these two are connected to the external power supply. This one goes to the power supply or power line. This is your armature A B C D, and this is the axis of rotation. This here in this AC generator I am going to turn the coil in anti clockwise direction. So same way ipa paatho illaya orientation of the coil change panni eppadi EMF induce pandrathu. In the A B C D is your coil, idu dhaan ipdi irukku. This is A, B, C, D. In the coil, in the end armature. First, one or part to define panilla. Take down armature into the nothing but for a soft iron core. And the soft iron core is sutti or insulated copper wire wound panivitada. Enna eduthirukom or a soft iron core. In the soft iron core la enna pandrom or insulated copper. லார்ஜ் நம்பர் ஆஃப் அப்படியே சுத்தி விட்டுரும். இன்சுலேட்டர் காப்பர் எடுத்துட்டு நிறைய டர்ன்ஸ் இப்படி சுத்தி விட்டுட்டா அதுதான் ஆர்மச்சூர். தட் வி கால் இட் அஸ் தி ஆர்மச்சூர். எதனால ஒரு சாஃப்ட் அயன் கோர் எடுத்துட்டு ஒரு லேமினேட்டட் ஷீட் மாதிரி இருக்கும், அது மேல என்ன பண்ணுவோம், இன்சுலேட்டர் காப்பர் வயர சுத்திடும், அதுக்கு பேர் தான் ஆர்மச்சூர். அதுதான் என்னுடைய ஏபிசிடி. ஏன் சாஃப்ட் அயன் கோரை யூஸ் பண்றோம்னா டு இன்க்ரீஸ் த மேக்னட்டிக் ஃப்ளக்ஸ். இது ஒரு அட்வான்டேஜ். எதுக்காக சாஃப்ட் அயன் கோரை யூஸ் பண்றோம், டு இன்க்ரீஸ் த மேக்னட்டிக் ஃப்ளக்ஸ். அண்ட் this soft iron core vandu it also helps out, it also behaves or it will support the coil, support ukkago use pannuvom edha indha soft iron core. Innoru main advantage enna, to increase the magnetic flux. Armature na ABCD dhaan. Indha dotted lines potrukken, this is the axis of rotation. Already na sollirken indha axis of rotation eppadi irukkanum, it is always perpendicular to the direction of the magnetic field. Idha endha direction la rotate panna porom, it is rotated in the anti clockwise direction. Next one is the field magnet. The field magnets irukku liya, in the armature enga vechirukom, it is in between the pole pieces of a magnet. In the magnet la namak generator la rendu irukku, one is low power dynamo and the other one is high power dynamo. Ipa enak low power dynamo venumna enna type of magnet I use pandrom, adu one mark la varum. I can use for a low power dynamo permanent magnets I use pannu. லோ பவர் டைனமோ வந்தா எந்த மாதிரி மேக்னட் யூஸ் பண்ணனும், பெர்மனன்ட் மேக்னட். இப் இட் இஸ் a ஹை பவர் டைனமோ ஐ வில் கோ ஃபார் எலக்ட்ரோ மேக்னட். இப் இட் இஸ் a ஹை பவர் டைனமோ ஐ வில் யூஸ் எலக்ட்ரோ மேக்னட். ஹியர் இன் திஸ் மேக்னட் இந்த ஆக்சஸ் ஆஃப் ரொட்டேஷன் எப்படி இருக்கும், இட் ஷட் பீ ஆல்வேஸ் பெர்பெண்டிகுலர் டு தி டைரக்ஷன் ஆஃப் தி மேக்னெடிக் ஃபீல்ட். திஸ் இஸ் அபௌட் யுவர் ஃபீல்ட் மேக்னட் அண்ட் வி ஹவ் சீன் வாட் இஸ் இன் ஆர்மேச்சர் அண்ட் வில் கோ ஃபார் தி ஸ்லிப் ரிங். இந்த ஸ்லிப் ரிங்ஸ் என்றது ஹியர் இங்க போட்டிருக்கல R1 R2, இது ரெண்டு தான் ஸ்லிப் ரிங்ஸ். இதுதான் ஷாஃப்ட்னு சொல்லுவாங்க.
அதாவது the ends of this armature எங்க கனெக்ட் பண்ணிருப்போம்னா ஒரு ஷாஃப்ட்க்கு கனெக்ட் பண்ணிருப்போம் அந்த ஷாஃப்ட்லயே தான் இந்த டூ ஹாலோ மெட்டாலிக் ரிங்ஸ் இருக்கும் டூ ஹாலோ மெட்டாலிக் ரிங்ஸ் அந்த ஹாலோ மெட்டாலிக் ரிங்ஸ்ல தான் இந்த ஷாஃப்ட்டும் இருக்கும் ends of the armature கனெக்ட் பண்ணிருப்பாங்க அப்ப நீ இந்த ஷாஃப்ட்டை இப்படி ரொட்டேட் பண்ணீனா இதுதான் அந்த மெட்டாலிக் ரிங் இது நடுவுல ஷாஃப்ட் இருக்கு இந்த ஷாஃப்ட் எது கனெக்ட் பண்ணிருப்போம் ஆர்மேச்சரோட எண்ட்ஸும் கனெக்ட் பண்ணிட்டோம் இந்த ஷாஃப்ட்டை ரொட்டேட் பண்ண எது ரொட்டேட் ஆகும் காயிலும் ரொட்டேட் ஆகும் இந்த ஸ்லிப் ரிங்ஸ் இருக்கு இல்லையா இதுவும் ரொட்டேட் ஆகும் சோ ரெண்டுமே சைமல்டேனியஸா ரொட்டேட் ஆகும் இந்த ஷாஃப்ட் இஸ் ரொட்டேட்டட் சோ திஸ் டு ஆர் யுவர் ஸ்லிப் ரிங்ஸ் இந்த ஸ்லிப் ரிங்ஸ்க்கு அட்டாச் பண்ணிருப்போம் இது ஒரு flexible metallic rings are carbon brushes called b1 and b2 இந்த b1 b2 ன்றது flexible-ஆ எப்படி வேணா வளையும் இந்த டர்ன் பண்ணும்போது எப்படி வேணா அது வளைஞ்சிட்டு இருக்கும் ஆனா இந்த ரெண்டு பிரஷஸும் ஸ்லிப் ரிங்ஸ் நல்லா பிரஸ் பண்ணி இருக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணிருப்பாங்க so these two are your brushes b1 and b2 இதோட மெயின் யூஸ் என்னன்னா எக்ஸ்டர்னலா உங்களுக்கு கரண்ட் கிடைக்கிறது இல்லையா this brushes will take the current to the external power supply through the slip rings இதுல வர கரண்ட் ப்ரொடியூஸ் ஆகும் இல்லையா ஒரு ஒரு வாட்டிய டர்ன் பண்ணும்போது EMF இன்டியூஸ் ஆகும் அதனால வர கரண்ட வந்து இந்த பிரஷர்ஸ் வந்து எக்ஸ்டர்னல் பவர் லைனுக்கு கொண்டு போகும் த்ரூ த ஸ்லிப் ரிங்ஸ் R1 அண்ட் R2 இதுதான் மெயின் யூஸ் ஆஃப் திஸ் பிரஷர்ஸ் B1 அண்ட் B2 இத தான் என்ன பண்ணோம் இங்க ப்ரொடியூஸ் ஆகுற கரண்ட எக்ஸ்டர்னல் லைனுக்கு கொண்டு போகும் த்ரூ ஸ்லிப் ரிங்ஸ் சோ இந்த 4 பார்ட்ஸும் வெரி இம்பார்ட்டன்ட் இட்ஸ் இம்பார்ட்டன்ட் 10 மார்க் क्वेश्चन ஏசி ஜெனரேட்டர் சிங்கிள் ஃபேஸ் அதனுடைய பிரின்சிபல் வந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் இண்டக்ஷன் வாட் இட் வில் டூ இட் வில் கன்வெர்ட் மெக்கானிக்கல் எனர்ஜி இன்டு எலக்ட்ரிக்கல் எனர்ஜி தீஸ் ஃபோர் ஆர் த இம்பார்ட்டன்ட் எசென்சியல் பார்ட்ஸ் ஆஃப் யுவர் ஏசி ஜெனரேட்டர் நவ வி வில் கோ ஃபார் த வர்க்கிங் ஆஃப் திஸ் ஏசி ஜெனரேட்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வி ஹவ் சீன் த பிரின்சிபல் வாட் இட் டஸ் விச் எனர்ஜி இஸ் கன்வெர்ட்டட் இன்டு விச் எனர்ஜி வாட் ஆர் த எசென்சியல் பார்ட்ஸ் தட் கிவ்ஸ் யூ த கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் த ஏசி ஜெனரேட்டர் அண்ட் வில் கோ ஃபார் த வர்க்கிங் வாட் வி ஹவ் சீன் for this changing the orientation of the coil enna paathoma adhe da inga panna porom oru oru half rotation ku enna agum angle change agum epa angle change agudho oru magnetic flux change agum emf induce agum adanalae current kadaikum same thing here so we have seen what is the emf induced at any instant of time in this coil it is given by e equal to e naught sin omega t now one by one we'll see what happens to the working during each half rotation of the coil first when the coil is rotated in anti clockwise direction like this for example for one half rotation let this arm ab idu na unnudaya arm ab AB கீழ படுச்சு டவுன்வர்ட்ஸ்ல இருக்கு அப்ப CD போகும் இப்படி இருக்கறத இப்படி பண்ணா என்னமாகும் இதுதான் AB AB கீழ படுச்சுனா CD goes up so when AB is downwards this one you take a note of it CB goes upwards CD goes upwards AB கீழ பாக்கு எப்படி நோட்டேட் பண்றேன் ஏன் இப்படி AB கீழ போட்டுர்க்கேன் ஃபர்ஸ்ட் because எப்படி ரொட்டேட் பண்றேன் ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல ரொட்டேட் பண்றோம் சோ தி ஏபி கோஸ் டவுன்வர்ட்ஸ் அண்ட் தி சிடி கோஸ் அப்வர்ட்ஸ் बिकॉज ஆஃப் திஸ் தேர் இஸ் a சேஞ்ச் இன் மேக்னெடிக் ஃப்ளக்ஸ் அண்ட் இன்டியூஸ்ட் கரண்ட் இஸ் ப்ரொடியூஸ் இந்த இன்டியூஸ்ட் கரண்ட் வந்து ஹவ் இட் இஸ் ப்ரொடியூஸ் சோ டைரக்ஷன் ஆஃப் தி இன்டியூஸ்ட் கரண்ட் எதை வச்சு கண்டுபிடிப்பேன் ஃப்ளெமிங்ஸ் ரைட் ஹேண்ட் ரூல் பார்த்திருக்கோம் இல்லையா தி ஃப்ளெமிங்ஸ் ரைட் ஹேண்ட் ரூல் गिव्स யூ தி டைரக்ஷன் ஆஃப் தி இன்டியூஸ்ட் கரண்ட் சோ இந்த ஃப்ளெமிங்ஸ் ரைட் ஹேண்ட் ரூலை யூஸ் பண்ணிட்டு AB ல இந்த ஆர்ம் AB இது ஒரு ஆர்ம் CD எப்படி கரண்ட் ஃப்ளோ ஆகும்னு கண்டுபிடிச்சோம். ஏனா மேக்னெட்டிக் ஃபீல்ட் வந்து இந்த டைரக்ஷன் நார்த் போல் டு சவுத் போல். சோ இந்த ஆர்ம் AB தி டைரக்ஷன் ஆஃப் இஸ் ஃபவுண்ட் பை ஃப்ளெமிங்ஸ் ரைட் ஹேண்ட் ரூல். இட் இஸ் எப்ப ஒரு ஆர்ம் ரொட்டேஷன் கீழ வந்து இந்த ஆர்ம் CD இட் ஃப்ளோஸ் ஃப்ரம் D to C, D to C, B length A. Current, how it will flows in the இப்படி flow ஆகும் current D C B E. இப்ப ஒரு half rotation க்கு anti clockwise ல turn பண்ணும்போது
அப்ப எக்ஸ்டர்னல் சர்க்யூட்ல கரண்ட் எது எடுத்துட்டு போகும் பிரஷர்ஸ் தான் எடுத்துட்டு போகும் இந்த ரெண்டு பிரஷர்ஸ் என்ன பண்ணோ வாட் இஸ் இட்ஸ் மெயின் வார் இட் will take the power generator or current produced to the external power line through the slip ring slip rings வழியா இந்த கரண்ட வெளிய எக்ஸ்டர்னல் லைனுக்கு கொண்டு போறது பிரஷர்ஸ் தான் சோ பிரஷர்ஸ்ல இந்த ஆஃப் ரொட்டேஷனுக்கு எப்படி கரண்ட் ஃப்ளோ ஆகும் இந்த இன்டியூஸ் கரண்ட் B1 to B2 சோ ஒரு ஆஃப் இன்னொரு ஃபார்தர் ஆஃப் ரொட்டேஷன் இப்படி வந்திருச்சு அப்ப என்ன ஆகும் இந்த AB மேல வந்து இது ஜஸ்ட் வைஸ் ஜஸ்ட் ஆப்போசிட் ஆஃப் திஸ் AB now goes upwards நாம் AB இப்ப மேல் பக்கம் வந்துரும் CD வந்து இங்க இருக்கும் டவுன்வர்ட்ஸ் இந்த அப்படியே இந்த ஹின்ஸ் மாதிரி எழுதிக்கோ நவ இப்ப இன்டியூஸ் கரண்ட் எப்படி இருக்கும் ஒரு ஒரு ஆம்லி B2 இது D2C னா C AB A to B this the current flows A B C D in the direction la current flow agum next half rotation ku ipdi irukkum bodhu appa current in the external circuit la brushes eppadi kondu poguna B2 la irundhu B1 maarite irukku so idu one complete cycle ku solrom இதே மாதிரி என்ன பண்ணிருக்கோம் இட் will be going on like this ஒரு ஒரு ஆஃப் ரொட்டேஷனுக்கும் இப்போ இட் இஸ் டர்ன்ட் வித் a angular frequency the angular velocity omega with a frequency nu equal to omega by 2 pi இந்த frequency டர்ன் பண்ணும்போது எனக்கு emf induce ஆகுறது இந்த மாதிரி இருக்கும் n where what is e not here maximum emf induce it is given by n b a omega where omega is the angular velocity with which the coil is rotated so this is your working of your ac generator single phase now ore ore armature use panna enak enna aagum voltage kadaikuma emf ah da voltage ulum instead of that ore armature illama inda edathiley ore 2 or 3 armatures ah ore axis la fix panitona just imagine what you will be getting ore ore coil ah use panirken inda coil anti clockwise la rotate pannumbodhu enak current kadaikudhu ஒரு காயில் இல்லாம இதுக்கு பேர் தான் சிங்கிள் ஃபேஸ் தோஸ் டேஸ்ல நம்ம வீட்டு கனெக்ஷனே சிங்கிள் ஃபேஸ்னு இருந்தது ஞாபகம் இருக்கா இப்பெல்லாம் என்ன யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் த்ரீ ஃபேஸ் சொல்லுவாங்க ஹவ் எவர் நோ அபவுட் தட் த்ரீ ஃபேஸ்னா என்ன சிங்கிள் ஃபேஸ் இருக்கும் டூ ஃபேஸ் த்ரீ ஃபேஸ் தட் மீன்ஸ் இன்ஸ்டெட் ஆஃப் யூசிங் ஒன் காயில் ஐ கேன் ஆல்சோ யூஸ் த்ரீ காயில்ஸ் ஆர் ஃபோர் காயில்ஸ் மெனி நம்பர் ஆஃப் ஆர்மேச்சர்ஸ் ஐ கேன் யூஸ் தோஸ் டைப் ஆஃப் ஜெனரேட்டர்ஸ் ஆர் கால்ட் பாலி ஃபேஸ் ஜெனரேட்டர் சோ எப்படி ஒரு ஆர்ம் ஒரு ஆர்மேச்சர் யூஸ் பண்ணா அப்படியே வச்சிடலாம் ஆனா ரெண்டு மூணு ஆர்மேச்சர் வைக்கும் போது ஐ ஷுட் டேக் இன் டு கன்சிடரேஷன் இன் வாட் ஆங்கிள் தீஸ் டூ ஆர்ம்ஸ் ஆர் த்ரீ ஆர்ம்ஸோ இல்ல ஃபோர் ஆர்மேச்சர்ஸோ எந்த ஆங்கிள் அந்த ஆக்சஸ்ல பிக்ஸ் பண்றேன் தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் சோ த ஆங்கிள் பிட்வீன் த ஆர்மேச்சர்ஸ் என்ன பாலிஃபேஸ் ஜெனரேட்டர் ஷுட் பி த சேம் இப்போ த்ரீ ஃபேஸ் எடுத்துக்கலாம் த்ரீ ஃபேஸ் எடுக்கும் போது எத்தனை இருக்கும் ஆர்மச்சூர் ஆர்மச்சூர் இருக்கும்